அனைவருக்கும் வணக்கம். லக்ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழி குஞ்சுகளுக்கு வேக்சினேஷன் 7 நாளில் கொடுக்குற வேக்சின் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோங்க. இது பார்த்திங்கன்னா டைல்யூஷன் வாட்டர் இருக்குங்க. அதை வந்து டைல்யூஷன்லேருந்து இழுத்து நம்ம F1B1 அந்த வேக்சின் அது 7வது நாள் கொடுக்க வேண்டிய வேக்சினு கண்ணில் விடணுங்க. அதை வந்து டைல்யூஷன் வாட்டர்லேருந்து அது பவுட்ரு மாதிரி இருக்கும். பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறதில் போட்டு நல்லா குலுக்கிட்டு மறுபடியும் அதுலேருந்து அந்த சிரஞ்சு மூலியமா உறிஞ்சி நம்ம கண்ணில் ஒரு சொட்டும் கோழி குஞ்சுகளுக்கு மூக்கு நாசியில் படுற மாதிரி வாயில் ஒரு சொட்டும் விடணுங்க. இது பார்த்திங்கன்னா 7வது நாள் விடணும். 7வது நாள் விடுறதுனால கோழி குஞ்சுகள் இறப்பை தவிர்க்கலாம். இப்படி தான் கண்ணை திறந்து விட்டு நல்லா கண்ணில் படுற மாதிரி விடணுங்க. வாயில் ஒரு சொட்டு விடணுங்க. இது விடணும். இது விடுறது 7வது நாள் விடுறதுனால கோழி குஞ்சுகளோட இறப்புகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படுதுங்க. நல்ல தீனி நல்லா சூப்பராக தீனி எடுக்கும். நன்றி, வணக்கம்.